வணக்கம். ஆங்கர் நியூஸ். கணிசமான விலையில் மோட்டார் உபகரணங்களை உற்பத்தி செய்யும் தன்னம்பிக்கை மனிதர். கோவை என்றாலே அனைவரின் நினைவுக்கும் வருவது மோட்டார் உற்பத்தி தான். அதிலும் டேபிள் டாப் வெட் கிரைண்டர் என்றாலே நாட்டிலேயே அதிக உற்பத்தி செய்யக்கூடிய ஒரே மாவட்டம் கோவைதான். இந்த நிலையில் அரசின் விலையில்லா திட்டத்தின் கீழ் மிக்சி, கிரைண்டர் என அரசியல் கட்சிகள் போட்டி போட்டுக்கொண்டு இலவசமாக மக்களுக்கு வழங்கியதால் வெட் கிரைண்டர் உற்பத்தியும் விற்பனையும் வெகுவாக குறைந்தது. இதனை சரிக்கட்ட சிந்தித்த பெட் கிரைண்டர் உற்பத்தி நிறுவனம் நடத்தி வரும் கோவை ரத்னபுரியைச் சேர்ந்த முருகேசன் கடந்த 1.5 ஆண்டுகளாக முயற்சி செய்து நடுத்தர மக்கள் முதல் அனைத்து தரப்பு மக்களும் பயன்படுத்தும் வகையில் 2500 ரூபாய்க்கு வாஷிங் மெஷினை கண்டறிந்து தயாரித்துள்ளார். பெட் கிரைண்டரில் நாடே போற்றும் மாவட்டமாக விளங்கும் கோவையில் பெட் கிரைண்டரை தொடர்ந்து வாஷிங் மெஷினிலும் முக்கிய பங்காற்ற முன்னோடியாக விளங்கும் முருகேசன் இதனை சர்வதேச பிராண்டுகளுக்கு ஈடாக விளம்பரம் செய்து விற்பனை செய்யும் பட்சத்தில் விலை அதிகரிக்க நேரிடலாம் என்பதால் ஏழை மக்கள் குறைந்த விலையில் பெற்று பயன்பெற வேண்டும் என்பதால் போஸ்டர், நோட்டீஸ் என சிறிய அளவிலான விளம்பர யுக்தியை தான் கையாண்டு வருகிறார். மேலும் குறைந்த அளவிலான எடை, சிறிய இடத்தில் வைத்து பயன்படுத்தும் வகையில் வடிவமைப்பு, குறைந்த விலை, இதுவே இந்த வாஷிங் மெஷினை மக்களிடத்தில் கொண்டு செல்லும் என்று நம்பிக்கை தெரிவிக்கும் முருகேசன், கோவை உற்பத்தியின் மீது மக்களுக்கு என்றும் நம்பிக்கை உள்ளது, அந்த நம்பிக்கையே கை கொடுக்கும் என்கிறார். வாஷிங் மெஷினின் சிறப்பம்சங்கள்: துவைத்து அலசும் வசதி கொண்டது, 6 கிலோ வரை துணியை துவைக்கும் திறன் கொண்டது, குறைந்த எடை, சிறிய வடிவமைப்பு என்பதால் சிறிய இடத்திலும் வைத்து பயன்படுத்தும் வசதி, பிற சர்வதேச தயாரிப்பு போலவே டைமர், கழிவு நீரை வெளியேற்றும் வசதி, தண்ணீரை குழாயில் இருந்து நேரடியாக நீரை வாஷிங் மெஷினில் நிரப்பும் வசதி, 1 வருட உத்தரவாதம் என பல்வேறு சிறப்பம்சங்களுடன் தயாரிக்கப்பட்டுள்ள இந்த வாஷிங் மெஷின் கோவையில் இதனை பயன்படுத்தும் பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. வாஷிங் மெஷினை பெற வெளிமாநில மக்கள் வங்கி கணக்கில் பணம் செலுத்தி விலாசத்தை தெரிவித்தால் நேரடியாக கொரியர் மூலம் அந்தந்த மாவட்டத்திற்கு அனுப்பப்படும் என தெரிவிக்கும் முருகேசன், அரசு பரிசீலித்தால் இந்த வாஷிங் மெஷினை அனைத்து தரப்பு மக்களுக்கும் கொண்டு செல்லலாம் என தெரிவிக்கும் முருகேசன், மேட் இன் இந்தியா தயாரிப்பை இந்திய மக்களுக்கே கொண்டு சேர்க்க தான் தயாராக இருப்பதாக தெரிவித்தார். ஆங்கர் நியூஸ். ஜான் தினகரனுடன் கமலநாதன். வணக்கம், என் பேர் முருகேசனுங்க. நான் இந்த கோயம்புத்தூரில் 25 வருடங்களாக வெட் கிரைண்டர் மற்றும் உதிரி பாகங்கள் தயாரிப்பாளராக இருக்கிறேன். வெட் கிரைண்டர் கடுமையான போட்டியான சூழ்நிலையில் இருக்குது. அந்த போட்டி சூழ்நிலை மட்டுமல்லாமல் போன 2-3 வருடங்களுக்கு முன்னாடி அம்மா திட்டத்தில் வெட் கிரைண்டர், மிக்சி இதெல்லாம் இலவசமாக மக்களுக்கு கொடுத்துட்டாங்க. அந்த காரணத்தினால எங்களுடைய இந்த வெட் கிரைண்டர் தொழில் நிறைய மந்தமான நிலைமையை தேடிடுச்சு. அப்போ இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் வேலை கொடுக்கணுங்கிற ஒரே காரணத்தை வச்சு அடுத்து இதே விலையில் என்ன ஒரு பொருளை தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறபோது அதில் உருவானது தான் இந்த 2500 ரூபா வாஷிங் மிஷின். இது விலை 2500 ப்ளஸ் ஜிஎஸ்டி மட்டும்தாங்க. இதில் மற்ற மிஷின்களை போலவே இதில் எல்லா வேலைகளையும் செய்யலாம். துணி துவைக்கிறது, அலாசுறது, அந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் செய்யலாம். ட்ரையர் மட்டும் இருக்காது, நம்ம வெளியே எடுத்து காய போட்டுக்கணும், அவ்வளோதான். மற்ற மிஷின்களுடைய 25,000 30,000 அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் 2500 ரூபாய்ங்கிறது எல்லா மக்களும் விரும்பி வாங்கக்கூடிய விலையில் நாங்கள் வடிவமைச்சிருக்கிறோம். இதுக்காக நாங்கள் ஒரு 1.5 வருஷம் இந்த பேட்டர்ன் செய்கிறதுக்காக கால அவகாசம் எடுத்துக்கிட்டோம். நிறைய பொருட்செலவுகள் பண்ணி இதை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். பார்த்தீங்களா? இப்போ ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் வியாபாரம் மந்தமாக இருந்தது. நாங்கள் இந்த விளம்பர யுக்திகளையெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி வியாபாரத்தை கொஞ்சம் இருக்கோம். இப்போ நல்லபடியாக போயிட்டுருக்குதுங்க. இனி அடுத்து வர்றதில் நாங்கள் இன்னும் சில பொருட்களை கண்டுபிடிக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணிகிட்ருக்குறோம். அதையெல்லாம் முடிஞ்சது நான் மறுபடியும் உங்கள் மக்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். ஆங்கர் நியூஸுடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.